காங்கிரஸ் துணைத் தலைவரான ராகுல் காந்தி குஜராத் மாநில சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு இன்னையிலிருந்து 3 நாளைக்கு அந்த மாநிலத்துல தேர்தல் பிரச்சாரம் செய்யறாரு. குஜராத் மாநிலத்துல இருக்க 182 தொகுதிகளுக்கு டிசம்பர் 9 மற்றும் 14 ஆகிய தேதிகள்ல 2 கட்டங்களா வாக்குப்பதிவு நடக்குது. இதை முன்னிட்டு குஜராத் மாநிலத்துல பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளோட மூத்த தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில காங்கிரஸ் துணைத் தலைவரான ராகுல் காந்தி இன்னையிலிருந்து வடக்கு குஜராத் மாவட்டங்கள்ல 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறாரு. இன்னைக்கு தன்னோட பயணத்துல சந்திராலா கிராமத்துல இருக்க பொதுமக்களோட உணவகம் ஒண்ணுல காலை உணவு உட்கொண்டாரு. தொடர்ந்து இந்த கிராம மக்களை நேர்ல சந்திச்சு பேசி அவங்களோட தேவைகளை கேட்டறிந்திருக்காரு. தொடர்ந்து ஊர்வலமா சென்று புகழ்பெற்ற பனஸ்கந்த் அம்பிகா கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சிருக்காரு. 180 இடத்துல ரைடு விட்டாது யாரெல்லாம் பயப்படுவாங்க. 180 வீட்டில் ரைடு விட்டானா யாரையும் அரெஸ்ட் பண்ணால் கூட யாரும் பயப்பட மாட்டாங்க. ஜெயா டிவி ஆரம்பிக்கிறப்ப ஓபிஎஸ் இபிஎஸ்ல என்ன பதவியில் இருந்தாங்க, இதெல்லாம் கண்டு பயந்தோம்னா நம்ம இந்த நாட்டிலே வாழ முடியாது. அதெல்லாம் இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேயே பார்த்தோம். இதெல்லாம் என்னங்க பண்ணிட முடியும்? ரைடு கழுத்தை கொண்டு தூக்கில் மாட்டுற அளவுக்கு இவங்களுக்கு பவர் இல்லை. ஏற்கனவே நம்ம இதெல்லாம் கேஸெல்லாம் பார்த்து திகார் வரைக்கும் இப்போ இங்கே தமிழ்நாடு சிலைகளை பார்த்துக்கிட்டீங்கன்னா திகார் வரைக்கும் போயிட்டு வந்துட்டா 20 வருஷம் பிடிச்சி போட்டாலும் 70 வயசில் கூட எனக்கு இப்போ 45, 54 வயசு, 75 வயசு கேளுங்க. வெளியில் வந்து கூட யார் இதுக்கு காரணமாவோ அந்த கட்சியை இங்கே தமிழ்நாட்டில் விடவே மாட்டோம்.